ஹாய், திஸ் இஸ் சைக்குட். இந்த வீடியோவில் கொரோனா வைரஸால் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நம்ம லைவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்தியன் கவர்மெண்ட்ஸ் என்னெல்லாம் பண்ணிட்டு வராங்கன்னு சொல்கிறேன், கேளுங்க. கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே ட்ரெயின் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னா, கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்ட 2 பேர் ரெண்டு பர்சனை ஒரு பெட்டியில் வச்சு தனித்தனியாக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரெயினை மாற்றி ட்ரீட்மெண்ட் எடுக்கப்படுற எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் ட்ரெயின்லேயே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ கொரோனாவால் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். வாங்க போகலாம். இதுதாங்க அந்த ஆப்பு. இப்போ நீங்கள் இதில் இந்தியா எங்கே இருக்குது, இந்தியாவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்தியாவில் எத்தனை பேர் ஆக்டிவாக இருக்குது, எத்தனை பேர் டிசீஸ் அஃபெக்ட் ஆகிருக்கு, ரீகவர்டு எத்தனை பேர் ரீகவர்டு ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டேட் வரைக்கும் இந்த செகண்ட்லேருந்து உங்களுக்கு லைவாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி சீனாவில் 3128 ஆக்டிவ், 3295 டிசீஸ்டு வந்திருக்கு, 74971 ரீகவர்டு. அப்படியே ஆஸ்திரேலியா போய் பார்ப்போம். ஆஸ்திரேலியா 3451 ஆக்டிவ், 14 டிசீஸ், 170 ரீகவர்டு ஆகியிருக்கு. அப்படியே ரஷ்யாவில் பார்ப்போம். ரஷ்யனில் 1211 ஆக்டிவ், 4 டிசீஸ் இருக்குது, 49 ரீகவர்டு ஆகியிருக்காங்க. இங்கே பாருங்கள், சீனா எங்கே இருக்குது, யூஎஸ்ஏ எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே ஆனால் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. யூஎஸ்ஏ, அமெரிக்கா 117873 ஆக்டிவ், 2207 டிசீஸ், 3231 ரீகவர்டு. இது எல்லாமே இன்றைக்கி இந்த செகண்டில் ஓடிட்டுருக்க இதுதாங்க. இதெல்லாம் சவுதி அரேபியாவிலும் வந்திருக்கு. பிரேசில் அதாங்க. இந்த ஆப்பில் நீங்கள் எங்கே வேணாலும் எந்த இதில் வேணாலும் எவ்வளோ வேணாலும் பார்க்கலாம். ஈரான், இந்த ஹோல் வேர்ல்டு ஃபுல்லாக, இந்த உலகம் ஃபுல்லாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம் எங்கெங்கே பரவி இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்கள், எங்கேயோ ஒரு கனடா கூட. இதுதாங்க அந்த ஆப். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த லைவ் ஆப்பை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். லிங்க் யூஸ் பண்ணி கொரோனா லைவ் ஆப் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்